ஹாய் ஹலோ வணக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வெல்கம் டு another vlog. பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அழகான ஸ்பாட்டுக்கு உங்களை கூப்பிட்டு போகிறேன். ஒரு அழகான பாலத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. ரெண்டு பக்கமும் அப்படியே தண்ணி ஓடிட்டுருக்கு. இந்த நேரம் அழகான பாலம் அப்படின்றத தாண்டி இந்த பாலம் ஒரு ஆபத்தான பாலம் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீண்ட ஆண்டுகளுக்கு முன் இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இதில் பலகை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த பலகைகள் இப்போ உக்கின நிலைமையில் எப்போ வேணால் கலண்டு விழும், எப்போ வேணால் இதில் பயணிப்பவங்க விழலாம் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷனில் இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் இடைகள் விளங்குது. ஒரு கால் உள்ளே போய் சிக்கிற அளவுக்கான இடைகள் எல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப அவதானமாக இதில் ட்ராவல் பண்ணுங்கள். நானே ரொம்ப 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 பயந்து ட்ராவல் பண்ணேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு ஏன்னா இந்த பாலத்தில் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், இன்னும் ஒரு சூப்பரான காட்சியை உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான். எஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துக்கு தான், பம்பரக்கிரி எல்லை வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். செம்ம பிளேஸுங்க. ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு பொருத்தமான ஒரு இடம். உங்களுக்கு தேவையான ஃபோட்டோ ஷூட்ஸையும் நீங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்றது மேலதிக தகவல். அதனை நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். எனவே நீங்கள் இந்த பம்பரக்கிரி எல்லை வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொன்னால், மாத்தல ரத்தோட் அப்படின்ற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர்ஸ் உள்ளே ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். ஸோ இந்த இடத்துக்கு வரதுக்கான மெப்பை நான் உங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ வாங்க, ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கே வார நேரம் சின்ன குழந்தைகளை உங்களை கையோடு பிடிச்சிக்கங்க. இந்த பாலத்திலலாம் நடக்க விடாதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கான இடம். அதையும் தாண்டி இந்த கட்பாறைகளும் வழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையெல்லாம் கவனத்தில் கொண்டுட்டு உங்களுடைய ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து இந்த இடத்துல செம்ம ஃபன் பண்ணுங்கள் எங்களை மாதிரி அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிம்சான் ஜெயினுலாப்தீன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.